வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்கு இல்லைங்களா, டெய்லி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன சிலபஸ், டெய்லி என்ன சிலபஸ்ன்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா. இன்றைக்கி நம்ம கொடுத்தது என்ன, இந்திய தேசியத்தின் எழுச்சி. நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி நைட் ஃபுல்லாக பாருங்கள், நாளைக்கு கூட பாருங்கள், ஓகேங்களா. 10 o'clock இதோட ஆடியோ டெஸ்ட்டு வந்து 10 o'clock உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன், ஓகேங்களா. அதில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. அடுத்தது நாளைக்கு என்ன ஷெட்யூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம், ஓகேங்களா. இந்திய பொருளாதாரம் 81 டேஸில், அதாவது இன்றைக்கி இல்லாமல் 81 டேஸில் 1 டே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த ஃபஸ்ட்டு டேக்கோட டெஸ்ட்டு தான் பார்த்திங்கன்னா இந்தியாவின் தேசியத்தின் எழுது. இதை முடிச்சிட்டிங்கன்னா நம்ம ஒரு டேவோட பிளானை நம்ம முடித்தாச்சு. அடுத்தது செகண்ட் டே பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம். நாளைக்கு நல்லா தெளிவாக பார்த்துடுங்க. அடுத்த நாள் உங்களுக்கு நான் அதோட ஆடியோ டெஸ்ட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன், ஓகேங்களா. தேங்க்யூ. நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்யூ.